நம்ம கொடுக்குற பொருளோட மதிப்பு ₹1 ₹2 ₹5 இல்லை ₹10 அதுக்குள்ளே இருந்தாலுமே நமக்கு வந்து அது சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் என்கிட்ட ஆர்டர் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய ஹாப்பினஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மஞ்சள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சமாக வந்து விரலி மஞ்சள் குண்டு மஞ்சள் வச்சுட்டு டேபிள் ரோஸ் செடி வைக்கிறேன். நெய் ஆர்டர் பண்ணவங்களுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் விரலி மஞ்சள் செடி எல்லாமே வைக்கிறேன். அட்லீஸ்ட் கொஞ்சம் அவங்க பணம் கொடுத்து வாங்குகிற பொருள் போக என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து நான் ஃப்ரீயாக வச்சு தான் அனுப்புவேன் எல்லாத்துக்குமே முடிஞ்ச வரைக்கும். ரொம்ப அர்ஜென்ட்டு 1/2 மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்சல் சர்வீஸ்லேருந்து வந்துடுவாங்க, நம்ம வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக பேக் பண்ணி ஆகணுன்ற சமயத்தில் மட்டும்தான் என்னால் வந்து ஃப்ரீ கிஃப்ட் எதுவுமே வைக்க முடியாமல் போயிடும். இன்றைக்கி பேக் பண்ணுற எல்லாத்துக்குமே விரலி மஞ்சள் குண்டு மஞ்சள் டேபிள் ரோஸ் செடி எல்லாமே வந்து வச்சுருக்கேன். எல்லா நாளுமே இதுவே தான் திருப்பி ரிப்பீட் பண்ண வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு நாளும் என்கிட்ட என்ன இருக்குதோ அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மஞ்சள் தூள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு விரலி மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும். தேங்க்யூ.